ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிச்சன்லேருந்து லக்ஷ்மி பேசுகிறோம். இன்றைக்கி ஸ்ரீராமநவமிங்க. ரொம்ப விசேஷமான நாள், ராமர் பிறந்த நாள். இன்றைக்கி நவமிலேயே மிகவும் சிறப்பான நவமி இந்த நவமி தாங்க. மற்ற நவமியில் நம்ம அஷ்டமி நவமியில் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். ஆனால் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு கல்யாணம் பண்ணலாம், எல்லா ஒரு நல்ல காரியமும் பண்ணலாம். ஏன்னா ராமர் பிறந்த நட்சத்திரன்றதுனால அந்த நாள் நவமி அன்னைக்கு ராமர் பிறந்தாலும் ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளை வந்து எல்லா ராமர் கோயில்லையும் எல்லா ஹனுமன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்கங்க. நிறையா இன்றைக்கி எல்லா கோயில்லையும் ராமருக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அன்னதானம் நிறையா பண்ணுவாங்க. முக்கியமாக நீர்மோர், பானகம், வெள்ளை பானகம், பால், துளசி, இப்படி ராமருக்கு விசிறி இதெல்லாம் தானமாக கொடுப்பாங்க. இதெல்லாம் வீட்லேயும் வச்சு கும்பிடுவாங்க, கோயில்லையும் வச்சு கும்பிடுவாங்க. துளசி இன்றைக்கி ராமருக்கு சாத்தினா ரொம்ப விசேஷங்க. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், வீட்லேயும் வைக்கலாங்க. நான் எங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு ராமர், அனுமன், லக்ஷ்மணோட இருக்கிற மாதிரி, சீதா தேவியோடு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சிலை இருக்குங்க. அதுக்கு நான் நீர்மோர், பானகம் வச்சு என்னால் முடிஞ்சு சும்மா சிம்பிளாக வீட்டில் பால், நீர்மோர், பானகம் 3 வச்சு கும்பிட்டோங்க. அதுக்கப்புறம் அதை சாயந்தரம் குடிச்சிக்கலாங்க. அது எடுத்து அது ரொம்ப நல்லதுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு நீர்மோரும் பானகமும் தானமாக கொடுக்கறது இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால அதை சேர்த்து அப்படியே எல்லாம் செய்வாங்கங்க. எல்லா இடத்துலையுமே ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. ஸ்ரீராம நவமி அன்றைக்கி தாங்க ராமருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க கோயிலில் ரொம்ப விசேஷமாக. உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. இன்றைக்கி வந்து சுந்தரகாண்டம் படித்தா ரொம்ப நல்லதுங்க. அதுபோல் பிரிஞ்சவங்க ஒன்று சேர்கிறதுக்கு தாங்க இந்த கோயில், இந்த ராமருக்கு இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு விசேஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்கிறது. பிரிஞ்சவங்கள ஒன்று சேர்த்துற நாள் இந்த நவமின்னு சொல்லலாங்க. வேண்டிக்கிட்டவங்க ஒன்று சேருவாங்கங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ராமரை கும்பிட்டோம்னா அது தீர்வு கிடைக்கும் அதுக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு கதை இருக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இன்றைக்கி வந்து சுந்தரகாண்டம் படித்தா ரொம்ப நல்லதுங்களாங்க. ராமர் பாடல், ராமர் ஸ்லோகம், ராமர் மந்திரம், இப்படி எல்லாமே படித்தா ரொம்ப நல்லது. அதில் சுந்தரகாண்டத்துக்கு ரொம்ப அதிகமான ஒரு இது இருக்குங்களாங்க. அதை நான் இப்போ படிக்கிறேன் உங்களுக்கு. கேட்டாலும் நல்லதுங்களாம், படித்தாலும் நல்லதுங்களாம். சுந்தரகாண்டம் முழுமையான நல்ல பலன்களை தரும் அற்புத காண்டம். ஸ்ரீராம ஜெயம் சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவர். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்ளுவார். கண்டேன் சீத்தையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான் இராமபாணம் போல் ராட்சசன் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சரசையை வெற்றி கொண்டு சிம்கியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட, ராட்சசியர் அரண்டிட, வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கனையாடி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்று கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீரை கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வைகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கு என்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் விடைபெற்று கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீத்தையை என்றான். வைதேகி வாழ்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறைமீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமனும் இலக்குவனனும் உடன் வர புறப்பட்டனர்.
அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதா பிராட்டியை சிறைமீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம் மேல் கரம் குவித்து மனம் போல் நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே, ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம் பலமுறை. இந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலும் கேட்டாலும் அவ்வளோ ஒரு நல்லது நடக்கும்னு சொல்கிறதாங்க கேள்விப்பட்டிருக்குறோங்க. இப்போ படித்தது கேட்டாலும் நல்லதுங்க. நீங்கள் படிங்க, பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து இனி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பண்ணாத பார்க்குறீங்க, பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் ஐக்கான் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இது வரைக்கும் நிறைய வீடியோ 140 வீடியோக்கு போட்டிருக்குறாங்க, 150 வீடியோக்கு போட்டிருக்குறாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லோரும் முடிஞ்சளவு ராமர் கோயிலுக்கு இல்லை வீட்டில் ராமர் படம் இருந்தாலும் பட்டாபிஷேகத்தோட இருக்கிற படம் வச்சு கும்பிட்றது ரொம்ப விசேஷங்க. அப்படி இல்லைனாலும் நம்மக்கிட்ட என்ன ராமர் படம் இல்லை பெருமாள் படத்தை கூட வச்சு கும்பிடலாம். இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த ராமருடைய பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.